இன்னைக்கு வறட்டு இருமலுக்கு என்ன அக்குப்ரெஷர் பாயிண்ட், வரும புள்ளிகள் என்பதை நான் இன்னைக்கு சொல்ல போறேன். அது இல்லாமல் பாட்டி வைத்தியம் சொல்ல போறேன். அதாவது இந்த வறட்டு இருமல் அப்படின்னு சொன்னா அந்த இருமல் வருவதற்கு காரணமே நம்ம நுரையினுடைய அடிப்பாகத்தில் இருக்க சளியை வெளியே கொண்டு வருகிற முயற்சி தான் காஃப் அப்படின்னு சொல்றோம். அதாவது இருமல் அப்படின்னு சொல்றது. இப்போ அதுக்கு நார்மலி இந்த இருமல் வர்றதுக்கு காரணமே நம்ம உடம்புல ஹிஸ்டமின் அப்படிங்கிற ஒரு உயிர் வேதிப்பொருள் திறந்து தான் அந்த சளியை வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணுது. நம்ம காஃப் சிரப் சாப்பிடையில ஆன்டிஹிஸ்டமின் அப்படிங்கிற ஆன்டிஹிஸ்டமின் உருவாக்கி அந்த சளி வரவிடாம இருமல் வரவிடாம தடுக்கும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அதில் நிறைய செடேஷன் இருக்கும், போதை இருக்கும். அதனால அந்த காஃப் சிரப் சாப்பிட்டு தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி தூங்கி இருக்கிறதுனால அவங்க வந்து எதிர்க்க முடியாது, மயக்கமா இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. அதனால உடம்பெல்லாம் இழைச்சி போயிடும். அதனால நான் சொல்ற அக்குப்ரெஷர் புள்ளிகளை, வரும புள்ளிகளை நீங்க தொழுகை செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த கால் இருக்கு இல்லையா, இந்த காலில் இந்த கணுக்காலுக்கும் முழங்காலுக்கும் இடப்பட்ட தூரம், அந்த தூரத்தை சென்டர், இந்த உயரத்திலையும் சென்டர், இந்த கால் பகுதியில் சென்டர், இதுல வந்து நல்ல அழுத்தம் கொடுக்கணும். இது நல்லா 27 முறை அழுத்தம் கொடுக்கணும். இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த அதாவது அந்த காஃபை கண்ட்ரோல் பண்ற உத்தி இதில் வந்து எடுத்துக்கிறோம். அது இல்லாமல் இந்த நகக்கன் ஓரம் இருக்கு இல்லையா, பெரும் நகக்கு, இந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும். இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும். அதே போல் இந்த இடத்துல தும்மி காலம் அல்லது தொண்டைக்குள்ளும் இதில் வந்து வரும் பண்ணிக்கலாம். இதை பண்ணுறப்ப நிச்சயம் டெஃபினட்டாக உங்களுடைய இருமல் வந்து கட்டுக்குள் வரும். அது இல்லாமல் பாட்டி வைத்தியன்னு கேட்டீங்கன்னா பசும் பாலில் மஞ்சள் தூள், மிளகுத்தூள் இது ரெண்டையும் கலந்து அப்படியே குடிச்சிருங்க. காலையும் இரவும் குடிக்கலாம். இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து வெளியில் வாங்கக்கூடாது. மஞ்சத்தூள் வந்து கடையில் வாங்காமல், மிளகுத்தூள் கடையில் வாங்காமல், மிளகு வாங்கி மஞ்சள் வாங்கி அதை அரைச்சி அதை போட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா நல்ல டெஃபரெண்டாக ரிசல்ட் கிடைக்கும். இது இயற்கையாகவே நம்ம உடம்பை வந்து பாத்திரத்துக்குள்ள ஊற்றி, அதனால தயவு செஞ்சு உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இது மாதிரியே பயன்படுத்துங்க. டெஃபரெண்டாக நல்லா போயிடும். நன்றி.